Good afternoon, girls. Today we will see about the nature of contract. Practically, if you see, in every business activity involves கான்ட்ராக்ட் ஓகேவா. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட பர்சனல் லைஃப்லேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு விஷயமும் நமக்கே தெரியாமல் நம்ம கான்ட்ராக்டில் டீலிங்ஸ் எல்லாமே பண்ணிகிட்ருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், இஃப் யூ பர்ச்சேஸ் ஏ கலர் டிவி, ஓகே, இல்லை நீங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட்டை ரெண்ட்டுக்கு எடுத்தாலும் ஆர் ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டியை பை பண்ணாலும் இல்லை ஏதோ ஒரு டிரான்சாக்ஷனில் நீங்கள் டீல் பண்ணாலும் எல்லாமே வந்து ஒரு கான்ட்ராக்ட் தான். So this contract is come from the agreement. Okay, if the agreement is legal, then it will be a contract. Okay, so offer plus acceptance will be an agreement, and then if the agreement is a valid one, then it will be a contract. Okay, so simply contract means an agreement enforceable by law. ஓகே, ஸோ அப்படின்னா என்னென்னா எது ஒரு லீகலான அக்ரிமெண்ட்டோ அதை தான் நம்ம கான்ட்ராக்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ சிம்ப்ளி கான்ட்ராக்ட் மீன்ஸ் அண்ட் அக்ரிமெண்ட் என்ஃபோர்ஸபிள் பை லா. ஓகே, ஸோ அப்படின்னா என்னென்னா எது ஒரு லீகலான அக்ரிமெண்ட்டோ அதை தான் நம்ம கான்ட்ராக்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நெக்ஸ்ட் ஒன், தி டெஃபினேஷன் ஆஃப் கான்ட்ராக்ட். இது முன்னாடியே சொன்னது தான். ஸோ லீகலாக உள்ள எல்லாமே வந்து அக்ரிமெண்ட்டோட அடுத்த ஸ்டேஜான கான்ட்ராக்டுக்கு போகும். அதே அக்ரிமெண்ட் இல்லீகலான ஒரு டீலிங்காக போட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த அக்ரிமெண்ட் கான்ட்ராக்ட் ஆகாது. அக்ரிமெண்ட் ஸ்டேஜ்லேயே அது வாய்ட் ஆகிடும். வாய்ட் மீன்ஸ் இன்வேலிட். ஸோ ஆஸ் ஐ ஆல்ரெடி டோல்ட் யூ, ஆஃபர் ப்ளஸ் அக்செப்டன்ஸ் இஸ் ஈக்குவல் டு ப்ராமிஸ். ஓகே, ஆஃபர் அக்செப்டன்ஸ் ரெண்டுமே வாலண்டரியாக எந்த ஒரு கம்பல்ஷனும் இல்லாமல் நடந்திருந்தால் மட்டும்தான் அது ப்ராமிஸாக இருக்க முடியும். யாரையும் கம்பல் பண்ணி எந்த ஒரு டீலிங்ஸ்க்கும் ஒத்துக்க வைக்க முடியாது. கன்சிடரேஷன் அப்படிங்கிறது என்னென்னா, இட் இஸ் வாட் அ ப்ராமிசர் டிமாண்ட்ஸ் ஆஸ் அ ப்ரைஸ் ஃபார் ஹிஸ் ப்ராமிஸ். ஓகேவா, சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா விச் ஃபார் வாட். ஓகேவா, it means something that a person gives for something he receives. ஓகே, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் கன்சிடரேஷனுக்கு. ஏ வந்து அவங்களோட ஹவுஸை ஓகே 1 lakhக்கு பிக்கு வந்து செல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ அப்போ ஏ வந்து 1 lakhக்கு வந்து சேல் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஏ என்ன பண்ணணும், அவங்களோட ஹவுஸை பிக்கு கொடுக்கணும். பி என்ன பண்ணணும், ஏக்கு 1 lakh கொடுக்கணும். ஸோ இதுதான் கன்சிடரேஷன். இவங்க அவங்களுக்கு கொடுக்கணும், அவங்க இவங்களுக்கு கொடுக்கணும். ஓகே, ஏ ஹவுஸ் கொடுக்குறாங்க, அதுக்கு பி அமௌண்ட் கொடுக்குறாங்க. ஸோ அதுதான் கன்சிடரேஷன். நெக்ஸ்ட் ஒன், அக்ரிமெண்ட். அக்ரிமெண்ட் அப்படின்னா என்னென்னா, எவ்ரி ப்ராமிஸ் அண்ட் எவ்ரி செட் ஆஃப் ப்ராமிஸ் ஃபார்மிங் கன்சிடரேஷன் ஃபார் ஈச் அதர் இஸ் அன் அக்ரிமெண்ட். ஓகேவா, ஸோ அந்த ஆஃபர் கொடுத்து அந்த அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஓகே, நீங்கள் சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு அக்செப்ட் பண்ணிவிட்டு ஒரு டீலிங்க்கு அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது ப்ராமிஸ் ஆகுது. ஸோ அந்த ப்ராமிஸ் வந்து லீகலை பேஸ் பண்ணி இருந்துச்சு அப்படின்னா, லீகல் பிஸ்னஸை பேஸ் பண்ணி இருந்துச்சு அப்படின்னா அதுதான் வந்து அக்ரிமெண்ட். ஓகே, கன்சிடரேஷன் தான் முன்னாடியே சொல்லியாச்சு, சம்திங் இன் ரிட்டன். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா என்ஃபோர்ஸபிலிட்டி பை லா. என்ஃபோர்ஸபிலிட்டி பை லா அப்படின்னா இது வரைக்கும் நம்ம கடந்து வந்த எல்லா ஸ்டேஜுமே எப்படி இருக்கணும்னா லீகலாக இருக்கணும். இல்லீகலாக இருந்துச்சுன்னா அந்த ஸ்டேஜ்லேயே அந்த பிஸ்னஸ் டீலிங் வாய்ட் ஆகிடும். வாய்டு மீன்ஸ் இன்வேலிட். ஓகே, ஸோ ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் லீகாலிட்டி அப்படிங்கிறது இருக்கணும். அப்போ தான் நம்ம அந்த பிஸ்னஸை வந்து ஒரு வேலிடான ஒரு லீகலான பிஸ்னஸ் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியும். ஸோ தீஸ் ஆல் ஸ்டேஜஸ் ஆர் கான்ட்ராக்ட். ஓகே, ஆஃபர், அக்செப்டன்ஸ், ப்ராமிஸ், கன்சிடரேஷன், அக்ரிமெண்ட், என்ஃபோர்ஸபிலிட்டி பை லா. ஸோ இது எல்லாமே கரெக்டாக இருந்தால் மட்டுமே இட் இஸ் கால்ட் கான்ட்ராக்ட். ஏதாவது ஒரு விஷயம், அதாவது இல்லீகலாக பிஸ்னஸ் இருக்குது அப்படி இல்லைன்னா அக்செப்டாரை வந்து பிளாக்மெயில் பண்ணியோ இல்லை கம்பல் பண்ணியோ ஒத்துக்க வைக்கிறது, இல்லை அந்த பிளானை பற்றி அந்த பிஸ்னஸ் டீலிங்கை பற்றி ஒழுங்காக சொல்லாமையே சம்மதிக்க வைக்கிறது. ஸோ இதை மாதிரிலாம் இருந்தால் கண்டிப்பாக வந்து அது கான்ட்ராக்ட் ஆகவே முடியாது. அது வந்து முன்னாடி உள்ள ஸ்டேஜ்லேயே வாய்ட் ஆகிடும். ஸோ எல்லா ஸ்டேஜ்லேயும்
லீகாலிட்டி இருந்தால் மட்டுமே it will be considered to be a contract. Next one, nature of contract. நேச்சர் ஆஃப் கான்ட்ராக்ட் அப்படின்னா ஒரு கான்ட்ராக்ட் எப்படிலாம் இருக்கணும், எப்படிலாம் இருந்தால் அதை நம்ம கான்ட்ராக்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். த இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்ட் 1872. ஓகே, ஃபர்ஸ்ட் ஒன், என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆஃப் தி ஆக்ட், which means when the act is comes from to our country. Okay, so this Indian Contract Act comes into force on 1st September 1872. It is called the Indian Contract Act. Okay, this Indian Contract Act is applied to whole of the India. Okay, எங்கே மட்டும் இது applicable இல்லை அப்படின்னா only except தி ஸ்டேட் ஆஃப் ஜம்மு அண்ட் காஷ்மீர். ஸோ அந்த ஸ்டேட்டை தவிர மீதி எல்லா ஸ்டேட்லேயும் நம்ம இந்தியாவில் இந்த கான்ட்ராக்டை தான் வந்து பிஸ்னஸ் டீலிங்ஸ்க்கு ஃபாலோ பண்ணுறாங்க. செகண்ட், நேச்சர் ஆஃப் கான்ட்ராக்ட். இட் லேஸ் டவுன் தி பிரின்சிபல்ஸ், நாட் தி ரைட்ஸ் அண்ட் டியூட்டிஸ் ஆஃப் தி பார்ட்டிஸ். ஸோ அப்படின்னா என்னென்னா, அந்த இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்டில் செக்ஷன் 1லேருந்து 75 வரைக்கும் எதை பற்றி சொல்லியிருக்காங்கன்னா, எப்படி வந்து ஒரு பிஸ்னஸ் கான்ட்ராக்டை ஃபார்ம் பண்ணுறது, ஓகே அதை வந்து என்ன மாதிரி சேஞ்சஸ் பண்ணிக்கலாம், என்னென்ன மாதிரி டியூட்டிஸ் வந்து இருக்குது, ஒரு கான்ட்ராக்டுக்கு என்னென்ன மாதிரிலாம் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும், எதெல்லாம் ஃபாலோ பண்ணால் அது வந்து லீகல் கான்ட்ராக்ட். ஓகே, எதை வந்து நம்ம கண்ட்ரோலை மீறி ஓகே எது வரைக்கும் நம்ம போகிறோம் அப்படின்னா அது இல்லீகலாக மாறுது. ஸோ என்னென்ன கண்ட்ரோல் எல்லாமே வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணணும், ஸோ அது எல்லாமே ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் இது வந்து லீகல் அப்படிங்கிற எல்லா ப்ரொசீஜர், எல்லா பிரின்சிபலுமே வந்து கான்ட்ராக்டை பற்றின ஜென்ரல் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து அந்த இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்டில் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ யாரெல்லாம் பிஸ்னஸ் டீலிங்கில் கான்ட்ராக்ட் போடுறாங்களோ, ஸோ இந்த பிஸ்னஸ் டீலிங்ஸ் எல்லாமே எந்த கண்ட்ரோல்குள்ளே இருக்கணும் அப்படின்னா அண்டர் தி இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்ட் 1872. ஓகே, அதில் சொல்லியிருக்கிற எந்த ஒரு பிரின்சிபலையும் நம்ம பிரேக் பண்ணக்கூடாது. ஒருவேளை நம்ம பிரேக் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வாய்ட் ஆகிடும். வாய்ட் மீன்ஸ் இன்வேலிட். ஓகே, ஸோ ஃபைனலாக என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்டில் ஒரு கான்ட்ராக்ட் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஜென்ரல் பிரின்சிபல்ஸ் தான் வந்து அதில் சொல்லியிருக்காங்களே தவிர ஒவ்வொரு பார்ட்டியோட ரைட்ஸ் அண்ட் டியூட்டிஸை ஸ்பெசிஃபிக்காக எதுவும் அதில் மென்ஷன் பண்ணலை அப்படிங்கிறது தான். ஓகே, நெக்ஸ்ட், நேச்சர் ஆஃப் கான்ட்ராக்ட். தேர்ட் பாயிண்ட், த ஆக்ட் இஸ் நாட் கம்ப்ளீட் அண்ட் எக்ஸாஸ்டிவ். இட் மீன்ஸ் இட் டஸ் நாட் டிக்ளேர் டு பி எ கம்ப்ளீட். ஓகே, அப்படின்னா என்னென்னா, இதில் வந்து அந்த கான்ட்ராக்டை பற்றின ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ளீட்டாக ஒவ்வொன்றையும் ஸ்பெசிஃபிக்காக ஒரு டீப் சென்ஸோட எல்லாமே வந்து இதில் சொல்லியிருக்காங்களா, இந்த கான்ட்ராக்ட் ஆக்டில் இருக்கா அப்படின்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்களா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. ஓகே, அது வந்து ஒரு ஒன் ஆஃப் தி வே. ஓகேவா, இட் இஸ் ஒன் ஆஃப் தி பிளாட்ஃபார்ம் டு நோ அபவுட் தி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அண்ட் பிரின்சிபல்ஸ் ஆஃப் தி கான்ட்ராக்டே தவிர ரொம்ப ரொம்ப டீப்பாக ஒவ்வொரு விஷயத்தை பற்றி ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிடையாது. ஹியர் எக்ஸாஸ்டிவ் மீன்ஸ் ஆல். ஓகே, ஸோ இங்கே த ஆக்ட் இஸ் நாட் கம்ப்ளீட் அண்ட் எக்ஸாஸ்டிவ் அப்படின்னா என்னென்னா, இந்த ஆக்ட்லேயே வந்து எல்லாத்த பற்றியும் வந்து டீட்டெயில்டாக எதுவுமே கொடுக்கல. ஜஸ்ட் இது ஒரு ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபார் டு நோயிங் தி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஆஃப் தி கான்ட்ராக்ட். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அதிலே சொல்லியிருக்காங்க என்னென்னா, த லா ரிலேட்டிங் டு சேல் ஆஃப் குட்ஸ், பார்ட்னர்ஷிப், நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆக்ட், இன்சூரன்ஸ், ஸோ இது எல்லாத்துக்குமே தனித்தனி செப்பரேட் ஆக்ட் வந்து இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் ஒன், இட் கிரியேட்ஸ் ரைட் இன் பர்சானம். ஹியர் ரைட் மீன்ஸ் கெப்பாசிட்டி டு கண்ட்ரோல் தி அதர்ஸ் வித் தி அசென்ட். அசென்ட் அப்படின்னா சம்மதம். ஓகே, அண்ட் அசிஸ்டன்ஸ் ஆஃப் தி ஸ்டேட். As per the right in personam, there are two types of rights available to a person. Okay, first one, right in personam. It is also called jus in personam. And the second one, right in rem. It is also called jus in rem. Okay, I will explain you what I mean by the right in personam. இதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரியும்.
ஏ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களோட ஸ்கூட்டரை பிக்கு வந்து சேல் பண்ணுறாங்க ₹8,000. ஓகே, 8,000க்கு ஏ ஸ்கூட்டரை பிக்கு சேல் பண்ணுறாங்க. ஸோ ஏ வந்து சேல் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஏக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? ஏக்கு பி கிட்டேருந்து அந்த 8,000 வாங்குறதுக்கு ரைட்ஸ் இருக்குது. ஓகே, அதுதான் நம்ம ரைட் இன் பர்சானம் அப்படின்னு சொல்கிறோம். எதுனா த ரைட் ஆஃப் ஏக்கு என்ன ரைட்ஸ் இருக்கோ அதுதான் நம்ம ரைட் இன் பர்சானம் அப்படின்னு சொல்கிறோம். ஜஸ்ட் இன் பர்சானம் அப்படின்னு என்னென்னா தட் இஸ் எகெயின்ஸ்ட் எ பர்டிகுலர் பர்சன் பி. ஓகே, யார் மேலே ரைட்ஸ் இருக்கோ அதுதான் வந்து ஜஸ்ட் இன் பர்சானம்னு சொல்கிறோம். ஓகேவா, ஏக்கு யார் மேலே ரைட்ஸ் இருக்குன்னா பி மேலே ரைட்ஸ் இருக்குது. பி கிட்ட அந்த மணியை கேட்குறதுக்கு ரைட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து ஜஸ்ட் இன் பர்சானம். ஸோ கேர்ள்ஸ், உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் எங்கிட்ட கண்டிப்பாக கேளுங்க. ஸோ நேச்சர் ஆஃப் கான்ட்ராக்ட் அப்படின்னா சிம்பிளாக என்னென்னா எந்த ஒரு கான்ட்ராக்டும் கண்டிப்பாக லீகலாக இருக்கணும். இல்லீகலாக இருந்தால் அது கான்ட்ராக்ட்டுங்கிற ஸ்டேஜுக்கே நம்மளால் கொண்டு வர முடியாது. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கன்சிடரேஷன் ரொம்ப முக்கியம். இப்போ ஏ பிக்கு ஒன்று தரேன்னு சொல்லியிருக்காங்க, பி ஏக்கு ஒன்று தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா 2 பேருமே அதை கரெக்டாக கொடுக்கணும். அப்போ தான் அந்த வேலிட் கான்ட்ராக்டாக இருக்க முடியும். இல்லைனா கோர்ட்டில் கேஸ் போடலாம். அது மாதிரி ஒரு பிஸ்னஸ் டீலிங் பண்ணுறப்போ அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனையும் கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு தான் அந்த ஆஃபர் பண்ணுறவங்க கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு தான் அக்செப்டன்ஸை வாங்கணும். எதையாவது வேணும்னே மறைச்சி பண்ணுனா கண்டிப்பாக வந்து அது கான்ட்ராக்டாக இருக்கவே முடியாது, லீகலாக இருக்கவே முடியாது. ஸோ இந்த எல்லா ரூல்ஸுமே எதுக்காக வச்சுருக்காங்கன்னா ஒன்லி ஃபார் செக்யூரிட்டி. ஓகேவா, இல்லைனா எல்லாருமே வந்து இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணி ஃப்ராட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஓகே கேர்ள்ஸ், இஃப் யூ ஹேவ் எனி டவுட்ஸ் யூ கேன் ஆஸ்க் மீ. தேங்க்யூ.